ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு சின்னதாக அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னென்னு பார்க்கலாம். இது பெரண்டை தான் பார்க்க போகிறோம். மொத்தம் 3 செடி இருக்குது. இது 3த்துலேயும் அறுவடை பண்ணலாம் இன்றைக்கி. இது மாதிரி குழுந்தாக இருக்கிறதா நம்ம வந்து பறிச்சுக்கணும். மட்டும் அதை எதுவும் பறிக்கக்கூடாது. எலஸாக இது மாதிரி பிஞ்சாக இருக்கணும். ஓகே, பறிச்சுட்டு நான் காமிக்கிறேன் எவ்வளோ வந்திருக்குன்னு. அடுத்து வந்துட்டு வாழைக்காய் பறிக்கணும். ஹைட்டில் இருக்குது, எனக்கு எட்டாது. ஒரு சேர் போட்டிருக்கேன். இந்த வாழைக்கொல்லைக்கு வந்து முட்டு கொடுத்துருக்கோம். இது வந்து பச்சி வாழை. நமக்கு தேவையான அளவு மட்டும் பறிக்கலாம். இதுக்கு ஒரு 2 காய் போதும். 2 காய் அளவுக்கு மட்டும் பறிக்கலாம். அடுத்தது கத்திரிக்காய் பார்க்கலாம். கத்திரிக்காய் பறிச்சிடலாம். இது ஒரே ஒரு செடி தான் என்கிட்ட இருக்குது. இது ஒன்றுத்துல எவ்வளோ காய் இருக்குதுன்னு மட்டும் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சைடு. அடுத்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கே 2 ஒரே செடி தான். கிளைகள் அதிகமாக போயிட்டு இந்த சைடு. அடுத்தது இதில் இருக்கு பாருங்க. இங்கேயும் இருக்கு. பறிச்சுட்டு காமிக்கிறேன். அடுத்து இது வந்துட்டு சீத்தா மரம். காய் பாருங்க வச்சிருக்கு. ஒன்று பழமாக இருக்கு. அது பார்த்தீங்கன்னா பழமாக இருக்கு. அதை பறிச்சிடணும். பறிச்சுட்டு காமிக்கிறேன் எத்தனை பழம் வருது அப்படின்ட்டு. இந்த இங்கே ஒன்று கைக்கு எட்டுற தூரத்துலேயே ஒரு பழம். கீழவே ஒன்று. இது மாதிரி கொஞ்சம் எல்லோ மாதிரி ஒரு ஷேடு இருக்கும். அப்படி வந்துருச்சுன்னா உடனே நம்ம பறித்து அரிசியில் போட்டு வச்சோம்னா பழுத்துரும். அடுத்தது பார்த்திங்கன்னா புளிச்சக்கீரை. இது இப்படி தான் இருக்குது நம்மளுடைய புளிச்சக்கீரை. பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வீட்டுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நான் நட்டு வச்சுருக்கேன். அப்போக்கப்போ பார்த்திங்கன்னா வந்துட்டு பிடுங்க மாட்டேன். இப்படி செடியிலேருந்தே இப்படி கீரையை பறிச்சுக்கிறது. தேவையான அளவுக்கு மட்டும் பறிச்சிட்டு விட்டால் அது இன்னும் துளுத்து வந்துகிட்டே இருக்கும். கிளைகளும் வந்துகிட்டே இருக்கும். இது மாதிரி சின்ன சின்ன கிளைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் பார்த்திங்கனாக்க எதையும் பிடுங்கிறது இல்லை. பறிச்சுட்டு காமிக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு வாழைப்பூ, செவ்வாழைப்பூ பாருங்க. எவ்வளோ தூரம் எட்டலன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டோம். இங்கே பாருங்க இவ்வளோ தூரம் வந்திருக்கு. இப்போவும் கொஞ்சம் எட்டுறது கஷ்டம்தான். சரி, சேர் போட்டாவது பறிச்சிடலாம் அப்படின்ட்டு இன்னைக்கு வந்து பறிச்சிடலாம். இது வந்துட்டு செவ்வாழைப்பூ. இப்படி வெல்வெட் மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா. இது பொசனும் இருக்கும். அதை விட இன்னொரு பச்சி வாழை. இதுவும் இதில் பாருங்கள். இது சின்ன இது தான், கொலை போட்டிருக்கு. சரி, இந்த பூவையும் பறிச்சிடலாம். இதுக்கப்புறம் பறிச்சாச்சு. இன்னொரு பூவும். இது வந்து பச்சி வாழையோடைய பூ. அடுத்து வந்துட்டு சப்போட்டா பார்க்கலாம் ஏதாவது கிடைக்குதானே. இது பாருங்க, இது பழம்னு நினைக்கிறேன். பறிக்கலாம், பெருசாக இருக்குது. என்ன ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கலாம். இங்கே ஒன்று இருக்குது. ஆனால் இதெல்லாம் பிஞ்சு பழுக்கணும். அங்கே பாருமா 2 இருக்குது. அங்கே பாரு 2 தொங்குது. தெரியுதுங்களா? 2 இருக்கா? இது பிஞ்சா? பறிக்கலாம்.
அடுத்தது இன்னொரு பழம் இந்த இங்கே இருக்கு பாருங்கள், நல்லா பெருசாகவே இருக்குது, பார்த்தாலே தெரியுது. நல்லா பறிக்கலாம், காய் அந்த அளவுக்கு வந்துருச்சு. அடுத்தது இங்கேயும் காய் இருக்குது. அந்த ரெட்டைக்காய் பார்த்தோம் இல்லைங்களா, ரெட்டைக்காய்கிட்ட வந்துட்டோம். இப்போது பறிச்சிடலாம். அதையும் நல்லா முழுமுழுன்னே இருக்குது. இது ஒரு சின்ன இதுதான், 3 வருஷம் ஆகுது இது வச்சு. நம்ம பச்சி வாழை பறிச்சோம் இல்லைங்களா, ஒத்துக்குள்ளே தான் இருக்குது. இவ்வளோதான் ஹைட்டு. கீழே இருந்தே எல்லா பழத்தையும் காயும் பறிச்சிருவோம். இன்னொன்று இருக்குது, காமிக்கிறேன். அடுத்து இந்த செவ்வாழை பூ பறிச்சோம் இல்லைங்களா, ஆத்துக்குள்ளே தான் இருக்குது இந்த மரம். அந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று, 2 வச்சுருக்கோம். பிஞ்சு இங்கேயும் வண்டு பறக்குது. இதுலாம் பிஞ்சாக தான் இருக்குது ஓரளவுக்கு. காய் இருக்கான்னு தேடி தான் பார்க்கணும். பூவும் பிஞ்சுமா தான் நிறைய இருக்குது. இந்த செவ்வாழையிலே ஒரு கொலை இருக்குது, காமிக்கிறேன் பாருங்கள். அதில் ஒரு சின்ன பழம் ஒன்று பழுத்து இருக்கு. பழுத்தது தெரியுதா, குட்டியா பறித்து காமிக்கிறேன் பாருங்க. மேலே இருக்குது. இந்த ஊரை இருக்கிறது பழுத்திருக்கு, அதை பறிச்சிடலாம். அதை மட்டும் இன்றைக்கி அறுவடை பண்ணது இதுதான். நம்ம புளிச்சக்கீரையும் போதுமான அளவுக்கு, பிரண்டை அவ்வளோ கிடச்சிச்சு. இவ்வளோ பிரண்டை கிடச்சிச்சு. வாழைக்காய் மட்டும் நமக்கு போதுமான அளவுக்கு பறிச்சாச்சு. கத்திரிக்காய் பாருங்கள், அது ஒரே செடியில் அவ்வளோ கிடச்சிருக்குன்ட்டு. இது சீத்தாப்பழம், சப்போட்டா, வாழைப்பூ. இதுதான் நம்மளுடைய அறுவடை இன்னைக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாய்.